நம்ம இன்னைக்கு வாழைப்பூ வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அப்படியே டீ கடைகளில் கிடைக்கிற அதே சுவையில் பண்ண போகிறோம். நீங்கள் வீடியோவில் சொல்லியிருக்க ரேஷியோ அதுக்கப்புறம் பொருட்கள்லாம் அளவுகள் மாறாமல் அப்படியே ட்ரை பண்ணி பாருங்கள். இது நீங்கள் பண்ணீங்களா இல்லை டீ கடையில் வாங்கினீங்களானே தெரியாது, அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். என் பேர் அபி. வெல்கம் டு இந்தியன் ரெசிபீஸ் தமிழ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இந்தியன் ரெசிபீஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 3 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் கடலைப்பருப்புக்கு பதிலாக பட்டாணி பருப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு இதை 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா கழுவினதுக்கப்புறமா தண்ணியில் ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வடிகட்டி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் தண்ணி சேர்த்து 4 மணி நேரம் அப்படியே நம்ம ஊற வச்சிடலாம். ஓகே, இது இருக்கட்டும். பருப்பு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். 4 மணி நேரத்துக்கு அப்புறமா இந்த அளவுக்கு பருப்பு நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதுலேருந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம கடைசியாக வடை மாவு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்காக. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து இந்த பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. நீங்கள் கம்மியான அளவு பருப்பு தான் ஊற வச்சுருக்கீங்கன்னா ஒரே டைமில் அரைச்சி எடுத்துடலாம். நான் அதிக பருப்பு ஊற வச்சுருக்கேன், அதனால் பாதியாக அரைச்சிக்கிறேன். பாதி அளவு பருப்பு மட்டும் சேர்த்துருக்கேன். இது கூட 2 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. 4-5 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கூடவே 4-5 வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே சுத்தம் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு ஏற்கனவே நான் சில்லி வாழைப்பூ அப்லோட் பண்ணியிருந்தேன்ல, அதில் உங்களுக்கு சொல்லி தந்திருந்தேன். அது போலவே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோவுக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு இது போல் ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிடுங்க. ரொம்ப ஃபைனாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப குறகுறப்பாகவும் இருக்கக்கூடாது. ரெண்டுத்துக்கும் நடுவில் மீடியமான கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். நான் சேர்த்துருக்க வாழைப்பூவோட அளவு ஒரு 2.5 கப் அளவுக்கு வாழைப்பூ இருக்கும். கப் அளவில் எடுத்தோன்னா நம்ம 3 கப் அளவுக்கு பருப்பு சேர்த்தோம்ல, அதுக்கு 2.5 கப் வாழைப்பூ கரெக்டாக இருக்கும். இப்போ மீதம் இருந்த பருப்பையும் தனியாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். நம்ம ஸ்டார்டிங்கில் பாதி பருப்பு தானே அரைச்சோம், இப்போ மீதி இருக்க பருப்பையும் அரைச்சி இது கூட சேர்த்தாச்சு. பருப்பு அரைக்கும்போது கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கக்கூடாது, அப்படியே தான் அரைக்கணும். ஒருவேளை நீங்கள் பருப்பு அரைக்கும்போது அது ஒழுங்காக அரைப்படலைன்னா கொஞ்சமாக தண்ணி தெளித்து கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஆனால் அதிகம் தண்ணி சேர்த்துறாதீங்க. அந்த மாதிரி அதிகம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டோன்னா வடை சீக்கிரமாக எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிடும். ஓகே, இப்போ அடுத்தது இது கூட பொடியாக அரிஞ்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கூடவே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த பருப்பையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 1/2 கப் அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைன்னா செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து லேசாக இது போல் உருட்டிட்டு உள்ளங்கையில் வச்சு தட்டிட்டு நம்ம நார்மல் பருப்பு வடை போல் தான் பொரிச்சு எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தட்டிட்டு நம்ம பொரிக்கலாம். இப்போ நம்ம இந்த வடைகளை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டி வச்சுருக்க வடையை உள்ளே சேர்த்துருங்க. ஒவ்வொரு வடையாக தட்டி இது போல் உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பக்கம் திருப்பி விட்டு பொன்னிறம் வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இடையிடையில் லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் மாற்றி வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம், வெளியில் சீக்கிரமாகவே கலர் வந்துடும், உள்ளே வேகாமல் இருக்கும். அதனால் ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்க வேண்டாம். இப்போ பாருங்கள், ஓரளவு கலர் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம 2வது பக்கமும் திருப்பி விட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதே போல் இடையிடையில் திருப்பி விட்டுட்டு நல்ல ஒரு பொன்னிறம் வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கலரும் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு. வாழைப்பூ வடை நல்ல மொறுமொறுவாக சூப்பராக தயாராகிருச்சு. இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இது நல்ல மொறுமொறுவாக ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் நம்ம டீ கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அவ்வளோதான். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவுலையும் நம்ம வடை செஞ்சு எடுத்துடலாம். நீங்கள் இந்த வடையை டீ காஃபி கூட வச்சு சர்வ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அப்படியே ப்ளெயினாக கூட சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது கூட நீங்கள் சட்னி எதுவுமே கூட சர்வ் பண்ண தேவையில்லை. அப்படியே நம்ம சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பருப்பு வடை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுல? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.